சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து சாஃப்ட் லினன் காட்டனில் ஜிக்ஸாக் டிசைன் வந்து ஓரத்தில் இந்த மாதிரி பார்டர் வரும். மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாரீ ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். இப்படி ஜிக்ஸாக் டிசைன் வந்து வரும். ஓரத்தில் ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பார்டர் வரும். பார்டர் எல்லோ கலர் இல்லாமல் நீட்டாக இருக்குது. இது சாரியோட பல்லு டிசைன். இது சாரியோட பல்லு டிசைன் டசல்ஸ் வச்சு வரும். சாரியோட ப்ளவுஸு இது சாரியோட ப்ளவுஸ் டிசைன். கைக்கு பார்டர் வரும். இது சாரியோட ப்ளவுஸ் டிசைன். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதனோட ரேட்டு 550. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட்டு சாரீ பேபி பிங்க் கலரில் வரும். கலர் நல்லா மைல்டு நல்லாயிருக்கும். சாரீ ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். சாரி பாடி டிசைன் ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். பார்டர் சாரியோட பல்லு டிசைன். இது சாரியோட பல்லு டிசைன் டசல்ஸ் வச்சு வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன். இது சாரியோட ப்ளவுஸ் டிசைன். இதனோட ரேட்டும் 550. நெக்ஸ்ட்டு சாரீ கலர் லைட் ஒய்லட் கலர் மாதிரி வரும். சாரீ ஃபுல் டிசைன் இது மாதிரி தான் இருக்கும். கலர் நீட்டாக இருக்கும். சாரீ ஃபுல் டிசைன். சாரியோட ப்ளவுஸ் டிசைன். சாரியோட பல்லு டிசைன். டசல்ஸ் வச்சு வரும். நெக்ஸ்ட்டு சாரீ கலர் பீச் கலர் மாதிரி வரும். சாரீ ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். இதுவும் கலர் மைல்டாக நல்லாயிருக்கும். சாரியோட பல்லு டிசைன். ப்ளவுஸ் டிசைன். இதனோட ரேட்டும் 550. டார்க் பர்பிள் கலர் மாதிரி வரும். சாரீ ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். இதுவும் கலர் சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன். இது சாரியோட பல்லு டிசைன். நெக்ஸ்ட் சாரீ இது பிரிண்டட் சில்க் டிசைன் மாதிரி வரும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் இருக்கும். சில்க் மிக்ஸ் ஆன மாதிரி வருது. சாரியோட கலர் டார்க் மெரூன் கலர், காஃபி ப்ரௌன் கலர் மாதிரி வரும். டார்க் காஃபி ப்ரௌன் கலரில் சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன் வரும். ஓரத்தில் ரெண்டு சைடு இந்த மாதிரி பார்டர் வரும். சாரியோட பல்லு டிசைன். இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் டிசைன். டார்க் காஃபி ப்ரௌன் கலரில் இப்படி டாட்ஸ் வந்த மாதிரி வரும். இதனோட ரேட்டும் 550. ஃப்ரீ ஷிப்பிங் இன்சைட் தமிழ்நாடு. அதர் ஸ்டேட்டுக்கு எக்ஸ்ட்ரா வரும். மெட்டீரியல் இதுவும் சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சாரீ டார்க் பாட்டில் க்ரீன் கலர். கீழே இந்த மாதிரி ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பார்டர் வரும். சாரியோட ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். இது சாரியோட ஃபுல் டிசைன். சாரியோட பல்லு டிசைன். இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர். நெக்ஸ்ட் சாரீ இது ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலர் மாதிரி தான் வரும். ரெண்டு சைடு இந்த மாதிரி பார்டர் வரும். ரெண்டு சைடு பார்டர் வரும். சாரீ ஃபுல் டிசைன் இது மாதிரி தான் வரும். சாரீ ஃபுல் டிசைன் இது மாதிரி வரும். சாரியோட பல்லு டிசைன்.
இது இது சாரியோட பல்லு டிசைன். சாரியோட ப்ளவுஸ் கலர் இது. நல்லா டாட்ஸ் வந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட் சாரி ஜாமெண்ட்ரிக்கல் டிசைன் மாதிரி வந்து சாரியோட கலர் வயலட் கலர் மாதிரி வரும், லாவெண்டர் கலர் மாதிரி. ஓரத்தில் 2 சைடு இந்த மாதிரி பார்டர் வரும். சாரியோட ப்ளவுஸ் டிசைன் இது. சாரியோட பல்லு டிசைன் இது. இது சாரியோட பல்லு டிசைன். இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி போட்ட 2 மெட்டீரியலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப மெட்டீரியல் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இன்றைக்கி போட்ட சாரீஸ் கலெக்ஷனில் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. மெட்டீரியல்ஸ் பற்றி ஏதாவது டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.